Hi friends, welcome back to my channel. எல்லாருக்கும் happy morning. So இன்னைக்கு வந்து ரொம்ப ஒரு ஸ்பெஷலான ரொம்ப நாளுக்கு அப்புறம் இந்த வீடியோ வந்து ஷேர் பண்றேன். ஸோ என்னென்னு பார்க்குறீங்களா, ஒரு கிச்சன் கிளீனிங் அண்ட் வந்து கொஞ்சம் திங்ஸ்லாம் ஆர்கனைசிங் அந்த மாதிரி ஒரு வீடியோ தான் உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். கண்டிப்பாக அந்த வீடியோ வந்து ரொம்ப பிடிக்கும். ஸ்கிப் பண்ணாமல் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனல் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அண்ட் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் போட்ட வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனோட வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகே, இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிச்சனுக்கு கொஞ்சம் தேவையான திங்ஸ்லாம் வந்து நான் மீஷோவில் வாங்கினேன். ஸோ நிறைய பேருக்கு தெரியும் மீஷோ வந்து ரேட் ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுளாக இருக்கும் அண்ட் அது மட்டும் இல்லாமல் ப்ராடக்ட் நல்ல குவாலிட்டியாக இருக்கும். ஸோ நான் என்ன வாங்கியிருக்கேன் கிச்சனுக்குன்னு சொல்லிட்டு காட்டுறேன். ஆக்சுவலாக நான் பர்ச்சேஸ் பண்ணி ரொம்ப நல்லா ஆகுது. ஸோ செலக்டடாக பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து ஒரு 4 அவ்வளோதான் வாங்கினேன். எல்லாமே சூப்பராக இருக்கும். அண்ட் நீங்கள் மீஷோவில் பர்ச்சேஸ் பண்ணி வாங்கினீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கேஷ் ஆன் டெலிவரி, ஃப்ரீ ஆன் டெலிவரி, ஈஸி ரிட்டர்ன் பாலிசி, இந்த மாதிரி நிறைய விஷயம் இருக்குது. அண்ட் வந்து நிறைய ஆஃபர்ஸ்லாம் இருக்குது. ஆஃபர்லாம் என்னென்ன அப்படின்றத உங்களுக்கு நான் எண்டில் சொல்கிறேன். அண்ட் முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா, மீஷோ இந்தியாஸ் நம்பர் 1 ட்ரஸ்டபிள் ரீசெலர். அது மட்டும் இல்லாமல் இதில் 1 crore மேலே ரீசெலர்ஸ் இருக்காங்க. ஸோ ரொம்ப சூப்பரில். ஓகே, இப்போ இந்த ப்ராடக்ட்ஸ்லாம் என்னென்ன எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் ஓப்பன் பண்ணுறதே பார்த்தீங்கன்னா என்னோடய ஃபேவரட் ப்ராடக்ட் தான் ஓப்பன் பண்ணுறேன். ஆக்சுவலாக நான் ரொம்ப நாளாக வந்து வெயிட் பண்ணி செலக்ட் பண்ணி வாங்கின ஒரு பொருள் அப்படின்னு சொல்லுவேன். ஓகே, இப்போ ஃபர்ஸ்ட் ஒன்னே பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு ஸ்டீல் ஷெல்ஃப் மாதிரி உங்கள்கிட்ட காட்டிகிட்டு இருக்கேன். ஸோ இது பார்த்தீங்கன்னா டபுள் லேயர் மாதிரி வருது. ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நான் இது எந்த இடத்துல வைக்கிறதுக்காக வாங்கினேன்னு சொல்லிட்டு உங்களுக்கு இப்போ நான் ஃபுல்லாக வந்து க்ளீன் பண்ண இடத்துல வச்சு கட்டுறேன். பட் அவ்வளோ ஸ்ட்ராங்காக சூப்பராக இருக்குது. ஆக்சுவலி இந்த ப்ராடக்ட்டோட ரேட் உங்களுக்கு நான் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன் அண்ட் வந்து கோடும் கொடுத்துருக்கேன். இதோட பிக்சரும் பார்த்தீங்கன்னா நான் சைடில் உங்களுக்கு க்ளீன் பண்ணும்போது நான் ஆட் பண்ணுறேன். இவ்வளோ அழகாக ஆர்கனைஸ் பண்ணலான்றது தெளிவாக தெரியும். ரொம்ப நல்லா இருக்குது, நல்லா அழுத்தமாக இருக்குங்க. ஸோ இதுக்கும் இந்த கேப்புக்கும் பார்த்தீங்கன்னா இந்த பிளேட்டுக்கும் இந்த இடத்துக்கும் இந்த கேப் வந்து நல்ல பெருசாக இருக்குது. மோஸ்ட்லி எங்களுக்கு பார்த்தீங்கன்னா வந்து கரெக்டாக உங்களுக்கு அந்த இடம் வந்து காட்டுறேன்னு பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சம்னு இருக்கும். ஸோ அங்கே கொஞ்சம் நீட் பண்ணுறதுக்காக தான் மோஸ்ட்லி நான் இதை வாங்கினேன். இது மேலேயும் வைக்கலாம், டக்குன்னு சாயாது. இந்த இடத்துல இந்த கம்பி மாதிரி கொடுத்துருக்காங்க, அதான் மெயின். ஸோ டபுள் பர்பஸ் மாதிரி எங்கே வேணாலும் நகர்த்தி அப்பப்போ யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ எல்லா இடத்துலையுமே இந்த மாதிரி ஒன்று வாங்கி வச்சுக்கலாம், நல்லா இருக்குது. ஸோ ஃபர்ஸ்ட் ஒன்று வந்து இதுதான். இப்போ நம்ம இதை எடுத்து வச்சிடலாம். ஸோ நான் எந்த இடத்துக்காக வாங்கினேன் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். கரெக்டாக வந்து நாங்கள் இண்டக்ஷன் வச்சுருப்போம் இல்லையா, அது பக்கத்தில் ரொம்ப வந்து கொசன்னு இருக்குது. ஸோ செட் ஆகலை, அதனால் அது மட்டும் கொஞ்சம் வந்து நகர்த்திட்டு அந்த இடத்துல அந்த ஸ்டாண்டு வச்சோம்னா எங்களுக்கு கீழே வந்து அந்த மோர் எல்லாமே உரம் ஊற்றுறது எல்லாமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பத்தலாம் தனியாக வைக்கிறதுக்காக அங்கே வச்சுருப்பாங்க டிகாஷன் எல்லாமே. ஸோ அதுக்காக பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல செட் பண்ணுறதுக்காக நான் வாங்கினேன். ஸோ ஜஸ்ட் வந்து நான் அந்த மாதிரி வச்சுருக்கேன் இப்போதைக்கு. ஏன்னா அதில் பார்த்தீங்கன்னா அழகாக வந்து காஃபி பொடி, சக்கரை, டீ மூணுமே பார்த்தீங்கன்னா அழகாக செட்டாக வந்து இங்கே வச்சாச்சு. கீழே வந்து ஒரு ஊற்றின மோர் அண்ட் வந்து டிகாஷன்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்குது. கீ வந்து கொஞ்சம் தள்ளி வச்சுக்கலாம். நிறைய வந்து ஸ்பேஷியஸாக இருக்குங்க, உங்களுக்கு பார்த்தாலே தெரியும்னு நினைக்கிறேன். சின்ன ஸ்டாண்டு மாதிரி இருந்து நிறைய வைக்க முடியுது, நல்லா அகலமாக இருக்குது. ஆக்சுவலி இன்னும் இதில் வந்து பிளான் பண்ணி குட்டி குட்டி ஸ்பைசஸ்லாம் பார்த்தீங்கன்னா அழகாக அந்த பாக்ஸ்லாம் அதில் வச்சிடலாங்க. ரொம்ப நல்லா இருக்குது இந்த ஸ்டாண்டு. நான் சொன்ன மாதிரி பார்க்க தான் சின்னதாக இருக்கே தவிர பொருள் வந்து நிறைய நல்லா அகலமாக இருக்கிறதுனால இன்னும் கொஞ்சமே வந்து நிறைய வைக்க முடியுது, நல்லா இருக்குது. ஆக்சுவலாக கிச்சன் வந்து உங்களுக்கு ரொம்ப சின்னது அப்படின்னு இந்த மாதிரி ஸ்டாண்ட் ஏதாவது 2-3 வாங்கி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நமக்கு வந்து ஆர்கனைஸ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் வந்து ஈஸியாக இருக்கும். ஸோ சூப்பராக இருக்குல்ல, அவ்வளோதாங்க. ஸோ இந்த இடம் வந்து நான் ஆக்சுவலி அதுக்காக தான் வெயிட் பண்ண அழகாக செட்டாக வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ சூப்பராக இருந்ததில்ல, அழகாக வந்து செட் பண்ணியாச்சு. ஸோ நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா என்னோட ஃபேவரட். ஸோ நான் இந்த மாதிரி வாங்கணும்னு நினச்சிட்டு இருந்தேன். ரேட் ரொம்ப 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 அஃபோர்டபுளுங்க. உங்களுக்கு வந்து ரேட் உங்களுக்கு நான் ஸ்க்ரீனில் கொடுக்குறேன். ஒன்றும் இல்லைங்க, 5 பெட்டி தான். அது எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். உங்களுக்கு ஃபுல்லாக வந்து இப்போ நான் போட்டு காட்டினேன், ரொம்ப நல்லா இருக்குது. அண்ட் வந்து பார்க்க தான் குட்டியாக இருக்குது. கிண்ணம் பார்த்தீங்கன்னா நல்லா இவ்வளோ பெருசுக்கு இருக்குது. ரேட் ரொம்ப ரொம்ப வந்து ரீசனபிள் தாங்க. ஒரு கரண்டி இதோட பார்த்தீங்கன்னா க்யூட்டாக வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அழகாக ஒரு கேப் போர்டு இருக்குது. நம்ம ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இதெல்லாம் நம்ம கொஞ்ச நாள் யூஸ் பண்ணிட்டு அடுத்தடுத்து வாங்கிட்டே இருக்கலாம். நம்ம ரேட்டு கம்மின்றதுனால ரொம்ப அழகாக இருக்குல்ல. இந்த டிசைனே நல்லா இருந்துச்சு. சிலது பார்த்தீங்கன்னா மேலே வந்து ப்ளைனாக இருக்கும், அந்த மாதிரிலாம் இல்லை, ஒரு மாதிரி ரொம்ப நீட்டாக இருக்குது. அந்த உட்டனில் இருக்கிற மாதிரி இருக்குது. அந்த கலர் வந்து பார்க்குறதுக்கு நல்லா இருக்குல்ல. ஓகே, இப்போ இது நம்ம எல்லாமே ஸ்பைஸெல்லாம் கொட்டி நம்ம எடுத்து வச்சிடலாம். ஸோ ரெண்டாவது விஷயம் பார்த்தீங்கன்னா இதுதான். ஸோ அந்த சில்வர் வந்து மாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் யோசிச்சுட்டு இருந்தேன். கொஞ்சம் நாள் அது வந்து தூக்கி போட போகிறதுல, அது அம்மாவோட ரொம்ப ஸ்பெஷல். ஸோ கொஞ்ச நாளைக்கு வந்து மாற்றி இதில் போட்டு பார்க்கலாம். எப்படி பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாளைக்கு மேலே யூஸ் பண்ண முடியாது, அடுத்து அதை சேஞ்ச் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு நல்லா இருக்குல்ல.
ஸோ இதுலேயே வந்து ரவுண்ட் ஷேப் இருக்குது, எல்லாமே இருக்குது. பட் இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்தது, அதனால் வந்து வாங்கினேன். சென்டரில் பார்த்தீங்கன்னா ரவுண்ட் ஷேப் இருக்குது, பேலன்ஸ் எல்லாமே வந்து கரெக்டாக அட்ஜஸ்டபுளாக இருக்குங்க. நல்லா பெருசாக இருக்குது. ஆக்சுவலாக வந்து பழசில் இருக்கிற அந்த பொருளை வந்து நம்ம அதில் போட்டு பார்க்கலாம். ஸோ ஃபுல்லாக வருதா எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஐயோ கடிக்க போட்டுட்டானே டேய். ஸோ போட்டதுலேயும் வந்து பாதி இடம் இருக்குங்க. ஏன்னா கொஞ்சம் அடிஷ்னலாக போட்டிருக்கேன். நான் லாஸ்ட் டைம் வச்சுருந்ததை விட அது கொஞ்சம் வந்து பெருசாகவே தான் இருக்குது. அண்ட் வந்து நல்லா வாஷ் பண்ணுறதுக்கு இந்த கலர் வந்து சீக்கிரம் அழுக்கும் ஆகாது. ஸோ எல்லா பொருளையுமே வந்து போட்டாச்சு. நான் அதில் ஃபுல்லாக இருந்ததில் பார்த்தீங்கன்னா வந்து கொஞ்சம் கொஞ்சம் தான் இருக்குது. அதை விட நான் சொன்ன மாதிரி கொஞ்சம் வந்து பெருசாகவே தான் இருக்குது. ஸோ எவ்வளோ அழகாக இருக்குல்ல, கலர்ஃபுல்லாக இருக்குது. நீங்கள் இதை வந்து வாங்கி வச்சுட்டு அடிக்கடி கூட நம்ம மாற்றி மாற்றி யூஸ் பண்ணிக்கலாம். எனக்கு வந்து இந்த பேட்டர்ன் ரொம்ப பிடிச்சிருக்கு. நான் சொன்ன மாதிரி மேலே இருக்கிற அந்த கோடு டிசைன்லாம் ரொம்பவே அழகாக இருக்குது. ஸோ நீங்கள் புதுசாக வாங்கணுன்னு ஐடியா இருந்துச்சுன்னா இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு ஒரு ஸ்பூனும் பார்த்தீங்கன்னா அடிஷ்னலாக வந்து கொடுத்துருக்காங்க குட்டியாக. ஸோ நம்ம எடுக்கிறதுக்கு நமக்கு வசதியாக இருக்கும். நல்லா இருக்குல்ல. ஸோ எனக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருக்கு இந்த ப்ராடக்ட்டும். ஸோ நெக்ஸ்ட் ஒன் காட்ட போகிறது பார்த்தீங்கன்னா ஒரு சர்ப்ரைஸ் அப்படின்னு சொல்லுவேன். பிரணவுக்கு வந்து ரொம்ப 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 பிடிச்சதுங்க. அவன் கேட்டுகிட்டே இருந்தான். ஸோ இது வந்து பிரணவ் குட்டிக்காக வாங்கினேன். ஸோ அது மட்டும் இல்லாமல் வரது வந்து சம்மர் டைம்லேயே உங்கள் வீட்டில் வந்து குட்டீஸுங்க நிறைய பேர் இருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக இப்போ நான் காட்ட போகிறது உங்களுக்கு வந்து ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஓகே, இப்போ ஓப்பன் பண்ணலாம். இது என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஒரு குட்டி சர்ப்ரைஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவேன். எனக்கு ஓப்பன் பண்ணலாம். ஸோ இதுதாங்க பிரணவ் குட்டிக்கான சர்ப்ரைஸ். சூப்பராக இருக்குல்ல. நம்ம இது நிறைய வீட்டில் வந்து ஐஸ்கிரீம்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வாட்டர் மெலன், மேங்கோ, நம்மளே வந்து புதுசாக நிறைய ஃப்ளேவர் வந்து ட்ரை பண்ணலாம். ஸோ ஃப்ரிட்ஜு எல்லார் வீட்லேயும் கண்டிப்பாக இருக்கும். அதுக்கு தேவையான பொருள் பார்த்தீங்கன்னா இந்த ஐஸ்கிரீம் கேண்டி இந்த செட்டு தான். பார்த்தீங்களா கிளம்பிட்டா. இதில் பார்த்துட்டு நான் கேட்டுகிட்டே இருந்தேன். மொத்தம் வந்து 6 செட்டு அழகாக பார்த்தீங்கன்னா அப்படி செட்டாக வந்து 6 பீசஸ் இருக்குது. உங்களுக்கு நான் கிட்ட இன்னும் கிளியராக காட்டுறேன். அது வந்து உள்ளே எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு வந்து பார்க்கலாம். இருமா பார்க்கலாம். ஸோ அந்த ஸ்டிக் மாதிரி இருக்கிறது உள்ளே இருக்கும்னு நினைக்கிறேன். இருங்க எடுத்து பார்க்கலாம். ஆமாங்க, உள்ளே வந்து போட்டிருக்காங்க. நல்லா பெருசாகவே இருக்குது. ஏன்னா சிலது பார்த்தீங்கன்னா சின்ன சின்னதாக இருக்கும். நல்லா பெருசாக இருக்குது, நல்லா அழுத்தமாகவே இருக்குது. ஓகே, இதில் நான் நெக்ஸ்ட் வ்ளாகில் பார்த்தீங்கன்னா சூப்பராக நிறைய வந்து இந்த மாதிரி ஐஸ் வந்து நான் ரெடி பண்ணி உங்களுக்கு காட்டுறேன். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஃப்ரூட்டி கூட வந்து நம்ம நார்மல் ஃப்ரூட்டி கூட நம்ம அதில் ஊற்றி நம்ம ஃப்ரீசரில் வைக்கலாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அண்ட் ஸ்ட்ராபெரியில் பண்ணலாம், ஓரியோ பிஸ்கெட்டில் பண்ணலாம். அதெல்லாம் நான் நெக்ஸ்ட் வ்ளாகில் செம்ம டேஸ்ட்டான நிறைய வந்து ரெசிபிஸ்லாம் ஷேர் பண்ணுறேன். ஓகே, இப்போ நம்ம அதை ரெடி பண்ணுறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் இது எப்படி இருக்குன்னு பார்த்துலான்றதுக்காக ஓப்பன் பண்ணேன். நல்ல பெருசாகவே தான் இருக்குது. ஸோ அந்த 6 பீசஸ்ன்றது நான் காமன் தாங்க, எல்லாத்துலேயுமே சேம் இந்த 6 வரும். ஸோ ஃபுல்லாக செட் பண்ணியிருக்கேன். சூப்பராக இருக்குல்ல பார்க்குறதுக்கு. ஓகே, இதில் நல்லா வந்து ஐஸும் ரெடி பண்ணிவிட்டு அதுவும் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு உங்களுக்கு அடுத்த வ்ளாகில் வந்து ஷேர் பண்ணுறேன். ஸோ பிரணவுக்கு ஒரு குட்டி சர்ப்ரைஸ் அப்படின்னு சொல்லுவேன். ஸோ ஃபைனல் ஒன் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக எல்லார் வீட்டு கிச்சன்லேயுமே வந்து இருக்க வேண்டிய ஒரு ப்ராடக்ட் அப்படின்னு சொல்லுவேன். ஒன்றும் இல்லைங்க, மேட்டு தான். மேட்டில் என்ன ஸ்பெஷல்னு கேட்குறீங்களா? மோஸ்ட்லி வந்து கிச்சனில் நம்ம சின்னதாக மேட் போட்டிருப்போம், இல்லைன்னா ஏதாவது ஈரமாகாமல் இருக்கிறதுக்கு துணி போட்டிருப்போம். ஸோ அதெல்லாம் பார்த்தீங்கன்னா சீக்கிரம் சுருங்குலன்னா நமக்கு ரொம்ப டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். இப்போ நான் உங்களுக்கு இந்த மேட் வந்து போட்டு காட்டுறேன் பாருங்க. இது எவ்வளோ பெருசாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ரொம்ப ரொம்ப கம்ஃபர்டபுள் அண்ட் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தண்ணி பாட்டெல்லாம் நல்லா வந்து உரியிற மாதிரி இருக்கணும். ஸோ இப்போ வரது பார்த்தீங்கன்னா சம்மர் டைம் தான். நீங்கள் அதை வந்து ரொம்ப வாஷ் பண்ணணும்னு கூட இல்லை. அப்பப்போ வந்து கொஞ்சம் வெயிலில் போட்டு கூட நம்ம எடுத்து வைக்கலாம். அது மாதிரி பார்க்கவும் வந்து நல்லா நீட்டாக இருக்கும். ஓகே, இதுதான் அந்த மேட்டு. ஸோ நல்லா வந்து பெருசாக இருக்குது. 2 வரும், செட்டு வந்து 2 வரும். இப்போ நான் ஃபுல்லாக உங்களுக்கு போட்டுட்டு அந்த வியூ வந்து எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு உங்களுக்கு காட்டுறேன். ஸோ நான் போட்டிருக்கேன். எவ்வளோ கம்ஃபர்டபுளாக இருக்குது பாருங்கள். நல்லா லாங்காக ஒன்று இருக்குங்க. கரெக்டாக நான் சிங்க்குக்கு கீழே வந்து ஒன்று போட்டிருக்கேன். அண்ட் வந்து நெக்ஸ்ட்டு வந்து சின்ன நார்மல் மேட் மாதிரி இருக்கும் இல்லையா, அது வந்து சைடில் போட்டிருக்கேன். அது வந்து நம்ம வேணும்னா யூஸ் பண்ணிக்கலாம், இல்லைனா எடுத்து வச்சிடலாம். மோஸ்ட்லி இந்த பெருசாக இருக்கிறது அவ்வளோ கம்ஃபர்டபுளாக இருக்குங்க. உங்களுக்கு இன்னும் பெரிய கிச்சன் அப்படின்னா வந்து பார்க்க ரொம்ப நீட்டாக ரொம்ப அழகாக கூட இருக்கும். கிளாத்தும் நல்ல அழுத்தமாக இருக்குது. ஸோ இந்த ரேட்டுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மேட் வந்து நல்லா வந்து ஒர்த்து தான். நீங்கள் ஒரு டைம் ஜஸ்ட் நீங்கள் வாஷ் பண்ணிட்டீங்கன்னா கூட தண்ணி நல்லா அப்சர்வ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அந்த மேட் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஸோ இப்போ காட்டிட்டு இருக்கிற ப்ராடக்ட் பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஒரு ப்ராடக்ட்டுங்க. ஸோ உங்கள் வீட்டில் ஏதாவது டோர் வந்து கொஞ்சம் வந்து லூஸாக இருக்குது, ஐ மீன் பார்த்தீங்கன்னா வந்து ஆட்டோமேட்டிக்காக லாக் ஆகும், அந்த மாதிரி இருக்குது அப்படின்னா இப்போ நான் காட்டுற ப்ராடக்ட் வந்து 100% உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒன்றும் இல்லைங்க, டோர் லாக்கர் தான். ஸோ மோஸ்ட்லி வந்து அந்த டோர் ஸ்டாப்பர் ஆக்சுவலாக அதோட நேமு. என்னென்னு பார்த்தீங்கன்னா இப்போ எங்கள் வீட்லேயே வந்து ஒரு டோர் பயங்கர லூஸாக இருக்கும். பார்த்தீங்கன்னா டப்புன்னு வந்து சவுண்ட் கேட்டுகிட்டே இருக்கும், நமக்கு கம்ஃபர்டபுளாகவே இருக்காது. ஸோ அதனால் வந்து இதை நான் ஆர்டர் பண்ணேன். ஸோ இந்த மாதிரி டோர் இருக்கிறது வந்து
எப்போவுமே குழந்தைங்க இருக்கிற வீட்டில் ஆபத்து தான். அதுவே ஆட்டோமேட்டிக்காக கை வச்சாங்க அப்படின்னா அப்படியே க்ளோஸ் ஆகும்போது கொஞ்சம் வந்து அடிப்படும். ஏன்னா பிரணவுக்குமே அந்த ப்ராப்ளம் நான் ஃபேஸ் பண்ணேன். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா இது வாங்கினேன். ஆக்சுவலி இது வந்து நல்லா லாங்காகவே இருக்கும். நான் உங்களுக்கு உள்ளே வந்து அழகாக மாட்டி காட்டுறேன் பாருங்கள். ஓகே, இது வந்து சரியாக வரல. அந்த லூஸான டோர்லேயே வந்து செட் பண்ணி பார்க்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா அந்த சாப்பர் இல்லை, அதனால நான் இது வந்து போடுறேன். இது நம்ம வந்து வேணுன்ற அளவுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அது வந்து கட் பண்ணிக்கலாம். பேலன்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதை அழகாக கட் பண்ணி எடுத்து வச்சுட்டு நமக்கு எவ்வளோ வேணுமோ, ஏன்னா நல்ல லாங்காகவே இருக்குது, நம்ம எவ்வளோ தூரம் வேணுமோ அந்தளவுக்கு கட் பண்ணி யூஸ் பண்ணால் அது வந்து வாஷ் பண்ணலாம். ஸோ அப்பப்போ எடுத்து வாஷபிள் தான், ஸோ வாஷும் பண்ணலாம். ஸோ ரேட் ரொம்ப ரொம்ப கம்மிங்க, வெயிட்லெஸ் தான். ஸோ உங்களுக்கு காலில் பட்டால் கூட இடிக்காது, ஏன்னா ஸ்பாஞ்ச் மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. வாஷபிள் அப்படின்றதுனால நமக்கு இன்னும் யூஸ். ஸோ ஆக்சுவலாக ஒன்று வாங்கினீங்கன்னா இங்கே 2-3 டோருக்கு கூட யூஸ் பண்ணலாம். ஸோ இந்த டோர் ஸ்டாப்பர் சூப்பராக இருக்குல்ல, நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நான் ஷேர் பண்ண அந்த ப்ராடக்ட் எல்லாமே சூப்பராக இருந்ததில்ல, ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான விஷயம் தான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ இப்போ வந்து மீஷோ ஆப்பில் எப்படி பர்ச்சேஸ் பண்ணுறது, ரீசெலர் எப்படி வந்து நம்ம வந்து சேல் பண்ணுறது அப்படின்றத வந்து பார்க்கலாம். உங்களுக்கு அந்த டீட்டெயிலை வந்து சொல்கிறேன். மீஷோ ஆப்போட லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ அதை கிளிக் பண்ணி நீங்கள் உள்ளே போனீங்க அப்படின்னா அந்த மாதிரி பேஜஸ் ஓப்பன் ஆகும். ஸோ இது வந்து எல்லாருக்குமே தெரிஞ்சது, நார்மலாக எல்லாருக்கிட்டே அந்த ஆப் இருக்கும். எல்லா ப்ராடக்ட்டுமே இருக்குங்க, பியூட்டி, ட்ரெஸ்ஸஸ், அப்புறம் கிட்ஸுக்கு உள்ளது, ஜுவல்ஸு, எதுவுமே இல்லாதது கிடையாது. எல்லா ப்ராடக்ட்டுமே பார்த்தீங்கன்னா இருக்கும். ஸோ இப்போ இது நீங்கள் ஓனாக உங்களுக்கு வாங்குறீங்க. ஜஸ்ட் நான் உங்களுக்கு ஒரு எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா இந்த சாரீ வந்து கிளிக் பண்ணுறேன். ரேட் பாருங்கள், ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுளாக இருக்குது. ஓகே, இப்போ இந்த சாரீ வந்து நான் கிளிக் பண்ணிக்கிறேன். இப்போ இது வந்து நம்ம வாங்க போகிறோம் அப்படின்னா நம்ம டேரெக்டாக பார்த்தீங்கன்னா ஆட் டு கார்ட் கொடுத்துட்டு நமக்கு எத்தனை குவான்டிட்டி வேணுன்றதை அழகாக செலக்ட் பண்ணிவிட்டு மறுபடியும் ஆட் டு கார்ட் கொடுத்துருங்க. கொடுத்துட்டு உள்ளே போனீங்கன்னா நம்ம அட்ரஸ் டீட்டெயில் கேட்கும். அது கொடுத்ததுக்கப்புறம் பேமெண்ட் மெத்தட் கேட்கும். ஸோ உங்களுக்கு கேஷ் ஆன் டெலிவரி, டெபிட் கார்டு எப்படி வேணாலும் நம்ம போடலாங்க. கேஷ் ஆன் டெலிவரி பெஸ்ட், ஏன்னா நான் வந்து எப்போவுமே அப்படி தான் போடுவேன். எல்லாமே பார்த்திங்கன்னா ஆன்லைன் வந்து அவைலபிள் இருக்குது. ஸோ அந்த மாதிரி வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம். பண்ணிவிட்டு நமக்கு என்ன வேணுமோ அதை செலக்ட் பண்ணிக்கலாம். நான் கேஷ் ஆன் டெலிவரி கொடுக்குறேன். அதோட ரேட் பார்த்திங்கன்னா வந்து 380 ரூபி வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ நீங்கள் வாங்க போகிறீங்கன்னா வந்து இது தேவையில்லைங்க. அந்த ஆப்ஷன் ரீசெல்லிங் ஆப்ஷன் வந்து நோ அப்படின்னு கிளிக் பண்ணுங்கள். எஸ் அப்படின்னு பண்ணிங்கன்னா நீங்கள் வந்து மார்ஜின் அமௌண்ட் அதில் 50 இல்லை சம்திங் எக்ஸட்ரா ஏதாவது வச்சு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து சேல் பண்ணலாம். ஸோ அந்த ஃபோட்டோஸ்லாம் நீங்கள் சோஷியல் மீடியாவில் நீங்கள் ஷேர் பண்ணிங்கன்னா அந்த ஆர்டர் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இப்படியே நீங்கள் வந்து கண்டினியூ பண்ணிங்கன்னா எப்பொழுதும் போல் ஆர்டர் வந்து ப்ளேஸ் ஆகிடுங்க. அவ்வளோதான். மீஷோ ஆப்போட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்கள் அதை கிளிக் பண்ணி உங்களோட ஃபர்ஸ்ட் ஆர்டருக்கு 50 ரூபி, அப்படி இல்லைன்னா 15% ஆஃபர் வந்து இருக்கும். செக் பண்ணி பாருங்கள். நான் இப்போ நான் காட்டின ப்ராடக்ட்டோட லிங்க்கும் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ ஷுவராக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸில் போஸ்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான vlog உங்களை மீட் பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பை. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.